மெலாஸ்மா மங்கு இது எதனால ஏற்படுது, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டா அதை பெர்மனண்டா சரி பண்ண முடியுமா? மெலாஸ்மா ஆர் மங்கு அப்படின்னு சொல்றது ஹைப்பர் பிக்மெண்டேஷன். இது ஏன் ஏற்படுது அப்படின்னா, நம்ம ஸ்கின் செல்ல இருக்கிற மெலனோசைட்ஸ் அப்படிங்கிற ஒரு செல், அதுதான் ஸ்கின்ல பிக்மெண்ட் கொடுக்குது. அது ஹைப்பர் ஆக்டிவ் ஆயிடுது. அந்த மெலனின் செல் மேல் தோல்ல இருக்க எல்லா செல்லையும் அதிகமா அக்யூமுலேட் ஆகி இந்த பிக்மெண்ட்டை கொடுக்குது. ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது மெயின் ட்ரீட்மெண்ட் அந்த பிக்மெண்டட் ஸ்கின் லேயரை ரிமூவ் பண்றதுக்கு, மேல் தோலை ரிமூவ் பண்ணும்போது அந்த மெலனோசைட் ஆக்டிவிட்டியையும் கண்ட்ரோல் பண்ணணும். டாபிக்கலா நீங்க க்ரீம்ஸ் போட்டாலும் இல்ல பீல்ஸ் போட்டு மேல் தோலை ரிமூவ் பண்ணும்போது மெடிசின்ஸ், அதாவது டிரான்சாக்சிமிக் ஆசிட், ஆன்டி ஆக்சிடென்ட், இதெல்லாம் ஓரலா நம்ம எடுத்துக்கிட்டு அந்த மெலனோசைட் ஆக்டிவிட்டியை கம்மி பண்ணணும். ஹீல் தோல்ல இருக்க பிக்மெண்ட்ஸை ரிமூவ் பண்றதுக்கு எய்தர் மைக்ரோநீட்லிங் வித் ஸ்பெசிஃபிக் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இல்லைன்னா நாங்கள் லேசர் பண்ணுவோம்.